இனி ஒரு விதி சோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம ஒரு மாட்டுப் பண்ணை தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ அந்த பண்ணையோட நேம் பார்த்திங்கன்னா பிபிஆர் ஃபார்ம். அந்த ஃபார்மோட ஓனர் நேம் பார்த்திங்கன்னா திரு நாராயணசுவாமி அவர்கள். ஸோ நமக்கு மேலும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அந்த ஃபார்மோட ஓனர் ஒரு வெட்டினரியன் டாக்டர். ஏன்னா நாமளாக இருக்க எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு பர்சன் கூடவே இருக்கும். எதை வச்சு சொல்கிறேன்னா, அவர் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிற விஷயங்களை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் சரி ரொம்பவே டெப்த்தாக ஒளிவு மறைவின்றி எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக அதாவது ஹெல்பிங் மைண்டோட பேசியிருந்தார். அண்டு நான் நிறையா ஊருக்கு ட்ராவல் பண்ணுறேன், அது நிறைய விஷயம் கற்றுக்கிறேன், அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். ஸோ அதை இங்கே உள்ளவங்க நபர்கள் பார்த்து வளரணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவரோட இன்டென்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்காக சாருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். அண்டு உங்கள் ஃபார்மோட லொக்கேஷன் அட்மாஸ்பியர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ ஷெட்டு பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. அண்ட் நம்ம போகிற 2 சைடும் ஷெட் பார்த்திங்கன்னா தேவையான இடத்துல மாடுகளுக்கு தேவையான புழுக்களாக தீவனங்கள் அவங்களே இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அண்டு இந்த மாடுகளுக்கு தேவையான முக்கியமான ஒன்று சைலேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு காப்பொன்று அது இங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த நேப்பியர் புழாக்கள் எல்லாமே இங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே தீவன செலவுகள் எல்லாமே இங்கே குறைச்சிரும். ஓவராலாக இங்கே இதில் பார்க்கும்போது என்னென்னா, வேலையாட்களை எப்படி குறைக்கிறது, தேவையில்லா செலவுகளை தீவன செலவுகளை எப்படி குறைக்கிறது, ஒரு லாபகரமான முறையில் பண்ணை எப்படி நம்ம நடத்துறது அப்படின்னு தான் சார் நிறையா விஷயங்களை மட்டும் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ அது எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க அந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் நல்லா புரியும். மேலும் இது போன்ற விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு பற்றிய தகவல்களை பெறுவதற்கு நம்மளுடைய இனி ஒரு விதி சோம் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார். உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் எங்களோட வியூவர்ஸுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார். அதாவது என் பேர் டாக்டர் நாராயணசாமி, கால்நடை மருத்துவர். நான் ஓகே சார். 73 74 காலேஜில் சேர்ந்தேன். நான் 79 நான் பாஸ் அவுட் ஆகி ஓகே சார் முதல்ல வேதாரண்யத்தில் ஜாயின் பண்ணேன். ஓகே சார். எனக்கு சொந்த ஊர் திருவையாறு. ஓகே சார். ஆனால் இப்போ நான் தஞ்சாவூரில் செட்டில் ஆகிட்டேன். ஓகே சார். ஓகே சார். என்னுடைய கால்நடை பராமரிப்பு துறையில் ஒரு 28 வருஷம் வேலை பார்த்தேன். ஓ சூப்பர் சார். பலவிதமான போஸ்ட்டுகளில் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஈச்சங்கோட்டை கால்நடை பெருக்கு பண்ணையிலேருந்து விருப்ப ஓய்வு பெற்று அதுக்கப்புறம் நான் NDDBன்னு சொல்கிறத தேசிய பால்வள நிறுவனத்தில் ஒரு 6.5 வருஷம் வேலை பார்த்தேன். ஓகே சார். அப்புறம் 2015 ரிட்டையர் ஆகிட்டேன். ஓகே சார். சூப்பர். என்னுடைய நோக்கமே இந்த மாதிரி மாடு பண்ணையை பார்த்துட்டு மக்களும் சில எல்லா விவசாயிகளும் மாட்டு பண்ணை தொழிலை ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பண்ணையே ஆரம்பித்தேன். ஏன்னா நான் NDDBயில் அதாவது தேசிய பால்வள நிறுவனத்தில் வேலை பார்க்குறப்ப நான் அந்த தேசிய பால்வள நிறுவனத்தோட ட்ரைனிங் சென்டரோட பிரின்ஸிபலாக இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா 6 மாநிலத்துக்குள்ள அது ட்ரைனிங் சென்டர். அது அந்த ட்ரைனிங் சென்டர் பார்த்தீங்கன்னா வேற மாநிலத்திலேருந்துலாம் ட்ரைனிங் வருவாங்க. நம்ம டெல்டா டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி இருக்கு, புல்லு வசதி இருக்கு, வைக்க வசதி இருக்கு. ஆனா நம்ம ஆளுங்களுக்கு மனசு இல்லை மாட்டை வளர்க்கணும் அப்படின்னு. எல்லாம் ஒயிட் காலரா எல்லாம் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியும் கட்டிக்கிட்டு அங்கே இங்கேயும் சுத்தணும்னு நினைக்கிறோம். ஆமா, ஆனா பிரஸ்டீஜ் இஷ்யூ கிடையாது. வேலை செய்யறதுக்கு நம்ம ரெடியா இல்லை. அதுதான் என்னுடைய ஏன்னா நான் அந்த தொழிலை பார்த்தீங்கன்னா இதை எல்லாரும் என் பண்ணையை பார்த்துட்டு இது மாதிரி, ஏன்னா நான் த்ரூ அவுட் இந்தியா பூரா நான் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் பஞ்சாப்ல தான் அதிகமான மாடுகள் நல்ல மாடுகள் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் போய் பார்த்துட்டு தான் இதை ஒரு உதாரணமான ஒரு பண்ணையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை செட் பண்ணேன். எல்லாரும் இதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இதை தொழிலை செஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட கற்றுட்டு போய் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய நோக்கத்தில் தான் இது ஆரம்பித்தேன். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் எந்த விவசாயியுமே என்கிட்ட பார்க்கவும் இல்லை, பார்க்கறதும் இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னாக்கா திடீர்னு இருந்தாப்புலேருந்து ஷெட்டை போட்டுட்டேன், போயிட்டேன், வந்துட்டேன், மாட்டை வாங்கிட்டேன்,
மாடு ரன் பண்ண முடியல, நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு தப்பான செயல். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடினா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தொழில்நுட்பம் யாருக்கு தெரிஞ்சு, இப்போ என்னன்னா கிடையாது, எந்த டாக்டர் யாருக்கும் போய் பார்க்கணும், பண்ணைகளை போய் பார்க்கணும், பண்ணைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னால் எப்படி மாடு வாங்கலாம் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால இதுக்கு உழைக்க முடியுமா, நம்மகிட்ட முதல் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை செஞ்சாங்கன்னா தான் நல்லது. ஓகே சார், இதுதான் என்னுடைய கருத்து. ஓகே சார். அண்ட் சார், இப்போ நம்ம கிட்ட என்ன வகைகள் மாடுகள் சார் இங்கே இருக்குது? நம்ம பண்ணையில் நல்லா எடுத்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இடம் இருக்கணும், மாட்டுக்கு தேவையான புல்லை நீங்கள் உற்பத்தி பண்ணணும். ஓகே சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல கட்டணம். இப்போ இந்த கட்டணத்தை எல்லாத்தையும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஏன்னா எல்லாரும் பார்க்கலாம், இந்த மாதிரி வடிவமைச்சுக்கலாம். இதுலேயும் நிறையா தப்பு இருக்கலாம். நீங்கள் ஏன்னா 4-5 பண்ணைகளை போய் பார்க்குறப்ப தான் இதில் என்னென்ன தப்பு இருக்குங்கிறத நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டு, ஏன்னா நானே ஆரம்பத்தில் இந்த செஞ்ச தப்புகள்லாம் சிலதை கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகே சார். அதனால நீங்களா, ஏன்னா இதில் வந்து நல்ல காற்று வசதி இருக்கணும். அப்போ தான் வந்து இப்போ இந்த பண்ணையில் ஏதாச்சும் சாணி நாத்தடிக்குதா உங்களுக்கு? இல்லை, நான் வந்ததுலேருந்து பார்த்தேன், எந்த மாதிரி ஒரு இதுவுமே இல்லை. ஆமாம், அதனால பண்ணைனால எல்லாரும் மூக்கு நுழைச்சி பொத்திட்டு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாணி நாத்தமோ அல்லது மாட்டு நாத்தமோ யூரின் நாத்தமோ எதுவுமே இருக்காது. அவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கிறோம். அதனால அந்த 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 பராமரிப்புலேருந்து ஆரம்பித்து செய்யணும். முக்கியமாக மாடு பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொட்டாகை எல்லாம் போகிறதுக்கு முன்னாடி புல்லை ரெடி பண்ணிடணும். ஓகே சார். அதுக்காக அந்த புல்லை நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் காமிக்கலாம். நாங்கள் முக்கியமாக வந்து கம்பு நேப்பியர் அப்படிங்கிற சூப்பர் நேப்பியர் அப்படிங்கிற அந்த ரகம் தான் இது. ஆமாம், சூப்பர் நேப்பியருங்கிற புல் தான் வளர்க்குறோம். ஏன்னா அதை பற்றிலாம் நீங்கள் நிறைய யூடியூப்பில் படிச்சிருப்பீங்க. நல்ல புல், நல்ல இடம் கிடைக்குது, எனக்கு மாட்டுக்கு போதுமான புல் கிடைக்குது. ஓகே ஓகே சார். வந்து கமர்ஷியலாக தான் பண்ணால் தான் நமக்கு வந்து லாபகரமான தொழிலாக பண்ணணும். ஓகே சார். அப்போ மாடை வந்து நீங்கள் நல்ல கறவை மாடாக தேர்ந்தெடுக்கணும். நான் இப்போ நாங்கள் எடுத்திருக்கிறது வந்து ஹெச்எஃப் கிராஸும் ஜெர்சி கிராஸும். நம்மகிட்ட வந்து ஹெச்எஃப் பியூரோ அது ஜெர்சி பியூரோ இந்தியாவில் கிடையாது, அதெல்லாம் ரொம்ப ரேர். அதனால அந்த ஹெச்எஃப் கிராஸும் ஜெர்சி கிராஸும் தான் நான் தயார் பண்ணிட்டு வச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் சில பேர் நிறைய பேர் சொல்லலாம், கிர்ரு போகலாம், ஷாகிவால் போகலாம், சிந்தி போகலான்னு சொல்லுவாங்க. போகலாம், ஆனால் வந்து அதிகமான கறவை கறக்கிற மாடு இல்லை நமக்கு. அது வந்து சரியான முறைப்படி பராமரித்து அதெல்லாம் இன்னும் வரல. ஆகினால அதுக்கு போகிறதுக்கு எனக்கு என்னமோ அதில் ஒப்புதல் இல்லை. ஏன்னா அந்த தொழிலை வந்து ஒரு லாபகரமான தொழிலை ஆக்கிக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் விவசாயிகளாக இருந்தாலும் சரி, சின்ன அதாவது புதுசாக வர என்டர்பிரினர் ஆனாலும் சரி, இந்த தொழிலை வந்து ஒரு லாபகரமான தொழிலாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வந்து கிர்ரு ஷாகிவால் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாமே ஒழிய அதில் வந்துன்னா உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும்னா பண்ணலாம். ஆனால் ஆரம்பத்துலேயே அதில் போனீங்கன்னாக்கா ஃபெயிலியர் ஆகிடும். ஓகே ஓகே ஓகே. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிர்ரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மில்கிங் மிஷினில் உட்காராது, கறக்கிறது ரொம்ப சிரமம். அதனால உங்களால் வந்து அதாவது நீங்கள்லேருந்து பார்த்துக்கிட்டாலும் சரி அல்லது யாராச்சும் வேலை செய்யறதுக்கு ஆளுங்க போட்டிருந்தாலும் சரி, அவங்களால அதை சரியாக பராமரிக்க முடியாதனால ஃபெயிலியர் ஆகிடுது. ஓகே ஓகே. அதனால நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாடு ஜெர்சி கிராஸு, ஹெச்எஃப் கிராஸு, அதுவும் 10லேருந்து 12 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு குறையாமல் கறக்கிற மாடாக நீங்கள் வந்து இனிஷியலாக தேர்ந்தெடுத்துக்கணும். ஓகே. அப்போ தான் இந்த தொழிலை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யணும். ஓகே ஓகே சார். ஸோ அதனால் இதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ பிகினர் ஸ்டார்டிங்கில் வரப்போ ஆமாம், அதுதான் நீங்கள் அவங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்களுடைய பணத்துக்கு தகுந்த மாதிரி, முதலீடுக்கு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட இருக்கிற புல், அதாவது புல் வளர்க்கக்கூடிய, அதாவது ஒரு ஏக்கர் இருந்தாக்கா 5லேருந்து 10 மாடு புல் வளர்க்கலாம். ஓகே ஓகே ஓகே. அப்போ 10 மாட்டுக்கு வந்து ஒரு ஏக்கர் புல் வேணும். அது மாதிரி புல் வளர்க்குறதுக்கு தான் இடம் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாடை இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகே சார். இப்போ வந்து மாடுகளுக்கு வந்து ஷெட்டு ஃபெசிலிட்டி வந்து எப்படி சார் இருக்கணும்? ஏன்னா அதுக்கு ஏர் ஃப்ளோஸ் வந்து நிறையா இருக்கணும். ஷெட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உயரமான இடமா பார்த்து கட்டிக்கணும். ஒரு மழைகளே பெஞ்சிச்சுன்னா தண்ணி தேங்காமல் இருக்கிற இடமா பார்த்துக்கணும். ஓகே சார். ரெண்டாவது நல்ல உயரமாக கட்டிக்கணும் ஷெட்டு கூரை. அப்போ தான் வந்து அதாவது என்ன சொல்கிறது, ஏர் ஃப்ளோ, கிராஸ் வென்டிலேஷன் சொல்கிற, உள்ளார பூந்து காற்று வந்து வெளியில் நல்லா போகும். ஓகே. இந்த அமைப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே, நம்ம பண்ணையோட அமைப்பை பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும். அதனால நல்ல உயரமாக போடுறதுனால வெப்பத்தோட தாக்கமும் இல்லை. நான் இந்த பண்ணை வந்து 2015 ஆரம்பித்தேன். இன்னைக்கு 5 வருஷம் ஆயிடுச்சு. அதனால 4 வெயில் நாங்கள் தாண்டிட்டோம். இது 5வது வெயில், 5வது சம்மர். அப்படிங்கிறப்ப வெயில்னால எங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லை. ஏன்னா 15 அடிக்கு மேலே கூரை இருக்கு. கூரைனாக்கா இது இந்த ஷீட்டு தான் இது. ஓகே சார். ஷீட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஏர் ஃப்ளோ இருக்கிறதுனால வந்து காற்று தங்காமல் இருக்கிறதுனால இந்த வெயிலோட தாக்கம் தெரியாமல் இருக்குது. இந்த வெயிலோட தாக்கம் தெரியாதனால மாடு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால
நல்லா தீனி சாப்பிடுது, தண்ணி குடிக்குது. ஓகே சார், ஓகே சார். சார் இப்போ மாட்டுக்கு என்னென்ன மாதிரி தீவனங்கள்லாம் கொடுக்கணும்? நாங்கள் தீவனம்னு போனாக்கா நான் வந்து எஸ்கேஎம் தீவனம் தஞ்சாவூர் டீலர் நான். ஓகே சார். ஆகையினால நான் வந்து ஏன்னா சின்ன சின்ன பண்ணைகளில் வந்து இந்த தீவனம் தயார் பண்ணி அவங்க போடுறதுல எனக்கு ஒப்புதல் இல்லை. ஓகே சார். இண்டிகிரன்ஸ் தீவனம்னு போனீங்கன்னாக்கா கலப்பு தீவனம்னு போனீங்கன்னாக்கா புண்ணாக்கு, தவிடு, சோளம், கம்பு, கேழ்வரகு, உப்பு, மினரல் மிக்சர் இது எல்லாத்தையும் சேர்க்கணும். முக்கியமாக வந்து கடலை புண்ணாக்குலையும் வந்து சோளத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா பூஞ்ச காலம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே சார். இதெல்லாம் சின்ன பண்ணைகளில் கடைகளில் போய் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னாக்கா பூஞ்ச காலம் நோய் வந்து லிவர், அதாவது ஈரல் வந்து கெட்டு போகிறதுக்கு, மாட்டுக்கு ஜாண்டிஸ் வரதுக்கு, மஞ்சக்காமலை வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் 2 ரூபா 3 ரூபா வந்து ஒரு கிலோவுக்கு வந்து வித்தியாசம் இருக்கும் கம்பெனி ஃபீடுக்கும் நம்மளா தயார் பண்ணுறது. ஓகே ஓகே ஓகே. ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து இந்த மெட்டீரியல்ஸ், அதாவது இன்புட் மெட்டீரியல்ஸ், இந்த புண்ணாக்கு பருத்தி கொட்டையெல்லாம் நீங்கள் போய் வாங்கிட்டு வரல விலையெல்லாம் வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஃப்ளக்சுவேஷனும் இருக்கும். நல்ல குவாலிட்டியான ஒரு என்ன சொல்கிறது, இந்த பொருள்கள் நீங்கள் வாங்க முடியாது. ஆகையினால நான் வந்து எப்பயுமே வந்து என்னுடைய நான் பார்க்குற விவசாயிகளுக்கு வந்து தானாக தயார் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இப்போ வந்து கம்பு கிடைக்குது, கேழ்வரகு கிடைக்குதுன்னு மாற்றி மாற்றி போட்டாலும், அதாவது உணவுகளில் வந்து இதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கடலை புண்ணாக்கு தான் கிடைக்குது, எள்ளு புண்ணாக்கு தான் கிடைக்குது அப்படிங்கிறப்பெல்லாம் நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா மாட்டில் வந்து சீரண கோளாறுகள் வரும். ஓகே ஓகே சார். ஆனால் கம்பெனிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு தரமாக வேதிச்சு அதனால போடுறதுனால நான் எஸ்கேஎம் தீவனத்தை தான் போட்டுட்ருக்கேன். ஓகே. அதனால இது வந்து நான் கம்பெனி விளம்பரம்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக. நான் வந்து ஒரு சர்வீஸ் மைண்டோட சொல்கிறீங்க. சர்வீஸ் மைண்ட். ஏன்னா நான் அதை பண்ணுறதில்ல. ஏன்னா நான் வந்து பண்ணை ஆரம்பித்தப்ப அப்பயும் நான் எஸ்கேஎம் தீவனம் பண்ணிட்டு இருந்தேன். அப்பயும் இதெல்லாம் பண்ணி பார்த்தேன். ரெண்டாவது வந்து நான் என் கொள்ளையிலே இந்த சோளம் விளைய வச்சேன். சோளத்தை உடைச்சு கஞ்சி அரைச்சி கொடுத்தேன். புண்ணாக்கெல்லாம் சீப்பாக தான் கிடைக்குதுன்னு சமயத்தில் வாங்கி கொடுத்தேன். பருத்தி கொட்டையெல்லாம் நல்லா சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கி கொண்டாந்து போட்டு பார்த்தேன். ஆனால் ஒரு மாடுமே சினை பிடிக்கல. காரணம் என்னன்னாக்கா நான் செஞ்ச இன்கிரீடியன்ட்ல மிக்ஸ் பண்ணதுல ஏதோ ஒரு தவறு பண்ணிருக்கேன். இதெல்லாம் நான் எடுத்து கொண்டு போய் மறுபடியும் டெஸ்ட் பண்ணி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னாக்கா எனக்கு காசு தான் செலவாகிட்டு இருக்குமே ஒழிய என்னுடைய தொழிலை வந்து நான் கவனம் படுத்த முடியாது. ஆகையினால நான் வந்து அந்த ரிஸ்க் எடுக்கிறதுல கம்பெனி ஃபீடு நல்லா இருக்கு, அல்லது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் காலேஜாக இருந்தாலும் சரி, அது எந்த எஸ்கேஎம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த கம்பெனி பிடிச்சிருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். அதை பற்றி நான் வந்து இந்த தீவனம் தான் போடணும்னு சொல்லலான்னு நான் எஸ்கேஎம் போட்டுட்டேன். ஓகே சார். இது ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்கா சார் இந்த தீவனம்? ஆமாம், ஆல் ஓவர் சவுத் இந்தியா பூரா இருக்கு. சரி, ஓகே சார். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா புல்லு போடுறோம். புல்லுக்கு அப்புறம் நான் இப்போ வந்து 2019 டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வந்து பஞ்சாப் போயிட்டு வந்தேன். பஞ்சாப் போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஏன்னா ஆளெல்லாம் கிடைக்கிறதுக்கு இல்லை இந்த புல்லெல்லாம் விளைய வச்சு புல்லை வெட்டி மாட்டு கொண்டு அந்த போடுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. பஞ்சாப் மேன் பவர் வேலை ஆளுங்க சரியாக கிடைக்க மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் நீங்களே நம்மளே உழைக்கிறதா இருந்தாலும் முடியாது. ஏன்னா இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட 25 மாடு இருக்கு என்கிட்டப்ப. 25 மாடுல 15 மாடு தான் கறந்துட்டு இருக்கு. 150 லிட்டர் பால் வந்துட்டு இருக்கு. ஓகே சார். ஆனால் இன்னமும் நான் அதிகமாக பண்ணணும்னாக்கா நான் லேபரர்ஸ் தான் டிபெண்ட் பண்ணி செய்யணும். அப்படிங்கிறப்ப புல் வெட்டுறதுக்கு போகிறதுக்கெல்லாம் ஆளெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கப்ப இதை வந்து ஒரு சரியான தொழிலாக லாபகரமான தொழிலாக செய்ய முடியல. அது பார்த்தீங்கன்னா அவங்க லீவ் போட்டுறாங்க, நல்லது கெட்டதற்கு போயிடுறாங்க. அப்போ வந்து ஆள் கிடைக்காம ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை வந்து நான் பஞ்சாபில் போய் இப்போ நான் 2019 டிசம்பர் மாதம் போய் பார்க்குறப்ப தான் அங்கே ஒரு ஷாண்டி நடந்துச்சு. அதாவது ஒரு மாட்டு என்ன சொல்கிறது கண்காட்சி நடந்துச்சு. அதை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அப்போ தான் பார்க்குறப்ப எல்லாமே வந்து ஊறுகாய் போய் சைலேஜ், இந்த சைலேஜை தயார் பண்ணி அவங்க போட்டுட்டு இருக்காங்க. அந்த சைலேஜை நம்ம போய் பார்க்கலாம். இந்த மூட்டையை அந்த சைலேஜை வாங்கி கொண்டு வந்து இப்போ நான் போட்டுட்டு இருக்கேன். இந்த கட்டடத்தை எடுத்து இந்த கட்டடத்தை வந்து இப்போ நான் உருவாக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இந்த சைலேஜை நீங்கள் போட்டோ எடுக்கலாம். இதை வந்து நான் சத்தியமங்கலம் திருச்சியிலேருந்து வாங்கிட்டு இருக்கேன், தனியார்லேருந்து வாங்கிட்டு இருக்கேன். ஓகே சார். இப்போ நானே இதை தயார் பண்ணுறதுக்காக வந்து இந்த கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகே சார். இதில் வந்து ஒவ்வொரு அதாவது இதுன்னு சொல்கிறது பங்கர்னு சொல்கிறது, இதில் வந்து 3 பிரித்து வச்சுருக்கேன். ஓகே சார். ஒன்று 150 டன்னு. ஓகே சார். பச்சை புல் இது சைலேஜ், சோளம் சைலேஜ் ரெடி பண்ண போகிறோம். ஓகே சார். இதான் இந்த பங்கர் தயார் பண்ணுறது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து 45க்கு 16 இருக்குது. அது 3 தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுலேயும் ஒரு 150 டன் வந்து
சைலேஜ் உருவாக்குறோம். அப்போ 400-450 டன் நான் வந்து இதை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு தேவையான சைலேஜ் இந்த ஊறுகாய் புல்லை ரெடி பண்ணிக்கலாம். 1 இயருக்கு. ஆமாம். அப்போ வந்து என்னுடைய புல்லுக்கு தேவையும் கம்மியாயிடும், அல்லது புல் போடாமல் கூட இருந்துட்டு போயிடலாம். இந்த சைலேஜ் மட்டும் போடுறப்ப எக்ஸ்பென்சஸ் பொருளை கம்மி பண்ணி. ஆமாம், என்னுடைய லேபர் சார்ஜ் கம்ப்ளீட்டாக குறைஞ்சி போயிடும். ஓகே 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 சார். பச்சை புல்லு தான் இது. ஓகே சார். இதை வந்து இது சாப் கட்டருங்கிற மிஷினில் போட்டு தனித்தனியாக மாட்டை வந்து புல்லை வந்து நறுக்கி போடணும். ஓகே. அது மாதிரி போடுறப்ப தான் உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் மாடு பூராவும் திங்கும். இது மாதிரி போடுறப்ப வந்து மாட்டுக்கு டைஜஷனும் நல்லா இருக்கும். ஓகே ஓகே ஓகே. ஸோ அதான் ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் வந்து வாங்குறப்ப இது மாதிரி ஒரு சாப் கட்டர் மிஷின் ஒன்று வாங்கிக்கணும். இந்த புல் மாடு அந்த ஃபோட்டோ எடுத்து அப்படியே எடுத்து காமிங்க. அந்த அப்போ மாடு திங்கிறத பாருங்கள். அந்த இந்த வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறோம். மாடெல்லாம் எப்படி ஆர்வமாக திங்குதுன்னு பாருங்கள். இது மாதிரி அது ரொம்ப விரும்பி சாப்பிடுது. ஆமாம், விரும்பி சாப்பிட்றது இல்லாமல் வேஸ்டேஜ் இல்லாமல் சாப்பிடுவோம். ரெண்டாவது வந்து மாட்டுக்கு எவ்வளோ தேவைங்கிறதே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி 15 கிலோ 12 கிலோ 20 கிலோன்னு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பால் கறக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அதோட உடல் எடையை தகுந்த மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகே ஓகே சார். மாட்டுக்கு வந்து உலர் தீவனம், அதாவது மாட்டுக்கு வந்து வைக்க நம்மளை பொறுத்த வரைக்கும் காஞ்ச தீவனம் போடணும். காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை போட்டுட்டாக்கா மாட்டில் வந்து இந்த பால் வந்து தண்ணியாக இருக்கிறது இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்காது. மாட்டுக்கு வந்து வயிறு ஃபுல்லாகும். வயிறோட அதாவது மாட்டோட வயிறு இப்போ அதாவது டைஜஷன் நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா செரிமானம் இம்ப்ரூவ் ஆகுறதுனால நம்ம போடுற தீனி பூரா சிரித்து மாட்டுக்கு தேவையான சத்தாக கிடைக்கும். அந்த சத்து எல்லா சத்தும் கிடைக்கிறப்ப நமக்கு எதிர்பார்க்குற பால் நல்லா கிடைக்கும். அதனால காஞ்ச தீவனம், காஞ்ச வைக்கப்படாமல் இருக்கக்கூடாது. அது 2 தடவை போடுறது நல்லது. ஒரு மாட்டுக்கு 3லேருந்து 4 கிலோ 5 கிலோ வரைக்கும் மாட்டோட எடையை போடுறதுக்கு 5 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். ஓகே ஓகே சார். அண்ட் சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா பர் டேக்கு எவ்வளோ மில்க் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க அண்ட் அதோட சேல்ஸ் சதவீதம் வந்து எப்படி இருக்குது? அதாவது இப்போ என்கிட்ட வந்து 15 மாடு தான் கறவையில் இருக்குது. இந்த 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 நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்சி கிராஸ் வந்து ஒரு வேளைக்கு 10 லிட்டர் கறக்குது. ஒரு வேளைக்கு 10 லிட்டர் கறக்குது. ஓகே சார். இது கொஞ்சம் வயசான மாடு. ஓகே சார். வந்து ஒரு வேளைக்கு 9 லிட்டர் பால் கறக்குது. ஓகே ஓகே சார். பாக்கியெல்லாம் கண்ணு போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஓகே சார். ஒன்று 7-8 லிட்டர் 10 லிட்டர் 12 லிட்டர் வரைக்கும் கரை. அதில் முதல்ல கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா 15 லிட்டர் 20 லிட்டர் வரைக்கும் கறக்கும். ஓகே சார். கறந்துச்சு 20-25 லிட்டர் வரைக்கும் கிடைக்கும். இந்த மாடு வந்து ஜெர்சி கிராஸு. இது 6வது ஈத்து. இது 18 லிட்டர் பால் கறக்கும். ஓ, 18 லிட்டர் கூட 18 லிட்டர் பால் கறக்கும். ஓகே ஓகே. அது மாதிரி கறக்கிற மாடு தான் நான் வச்சுருக்கிறோம். ஓகே சார். இப்போ இந்த மாடெல்லாம் வந்து இது இதெல்லாம் வந்து தருமபுரியிலேருந்து வாங்கிட்டு வந்துருக்குறோம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் இங்கே வந்து தான் கண்ணு போடணும். நல்லா கறவை இருக்கிற மாடாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். எல்லாமே நான் எதிர்பார்க்குறது ஒரு 20 லிட்டர் பால் கறக்கணும்னு எதிர்பார்க்குறேன். ஓகே ஓகே சார். அப்போ தான் கொஞ்சம் லாபகரமாக இருக்கும். அப்போ தான் ஓரளவு லாபகரமாக அதை பண்ணலாம். பண்ணையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே வந்து பண்ணையை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். மாட்டை நல்லா குளிப்பாட்டணும். ஈரு பேனு உண்ணி இது மாதிரிலாம் மாட்டில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கொசு ஈயெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா இந்த கொசு தொல்லையெல்லாம் இருக்காது. இல்லை உண்மையிலே ரொம்ப ஸ்மெல்லே இல்லை இங்கே. ஆமாம். அது எப்படி சார்? அது என்னன்னா சாணியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நான் டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கும். அதனால வந்து இந்த ஸ்மெல் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மூலியமா எதுவும் பண்ணுறீங்களா சார்? அது இல்லை அதெல்லாம் கிடையாது. நல்லா வெறிக்கொடி வந்து நல்லா வெயில் இருக்கிற இடமா போட்டிருக்கிறோம். அதனால சாணி போட்ட உடனே நிழலாம் இல்லாமல் இருந்துச்சுனாக்கா ஈரம் இருந்ததுன்னா தானே மேலே மேலே வந்து ஏதாச்சும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து நல்லா குழியை நல்லா வெட்டி சாணியை போடுறதுனால சாணி வந்து நல்லா காஞ்சிடுறதுனால அதுலேருந்து ஸ்மெல் எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லாமல். ஓகே, அதுதான் ஒன்று. ரெண்டாவது வந்து நல்லா கிராஸ் வென்டிலேஷன் இருக்கு. மாட்டை நல்லா குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டுறது இல்லாமல் ஷெட்டில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சாணி எல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக வச்சுக்கிறதுனால சாணி போட கூட எடுத்துறதுனால உங்களுக்கு வந்து மாடு சுத்தமாக இருக்கு. இந்த மாடு சுத்தமாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு மாட்டுக்கு நோய் எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து இதெல்லாம் வந்து இந்த 4 மாடுமே தென்னை மாடு எல்லாம் இப்போ இந்த சிவப்பு மாடு வந்து இப்போ 10-15 நாளில் கண்ணு போட்டுரும். இதெல்லாமே இப்போ இன்னும் ஒரு 15-20 நாளில் எல்லாமே கண்ணு போட்டுரும். இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம்
இனிப்புள்ளும் சேர்த்து போட்டிருக்கோம். ம், ம். அதனால இதெல்லாம் சாப் பண்ணாமல் போட்டிருக்கோம். ஓகே ஓகே சார். சாப் பண்ணாமல் புல்லை வெட்டாமல் போட்டிருக்கோம். ம், ம். ஏன்னா இதில் வந்து கண்டு அதிகமாக இருக்காது, ம், ம். கண்டில் வந்து நல்ல முட்டமாக இருக்காது. அதனால இது வந்து ஈஸியாகவும் மாடு சாப்பிட்றதுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் சாப்பிடும். ஏன் சாக்கட்டில் போட சொன்னேன்னாக்கா வந்து உங்களுக்கு வந்து புல் வேஸ்ட் ஆகக்கூடாது. ம். அதான் சொன்னேன் நான். ம், ம். இது வந்து புல் வந்து ரொம்ப மெலிசாகவும் இதாகவும் இருக்கிறதுனால இந்த புல்லும் வந்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஓகே ஓகே. அவங்களுக்கு வந்து செலவுங்கிறது ரொம்ப கம்மி. ம். அவர் சொன்னது என்னால் நம்ப முடியல. அதனால தான் அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். ஓகே சார். மாசத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 3 ல இருந்து 4 லட்ச ரூபா அவர் சம்பாதிக்கிறேங்கிறார். ஓகே ஓகே. என்னோட பண்ணையிலேயே அதை நம்ம செய்யலாங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.